கைஸ். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்துட்டு கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து எங்கே இருக்குதுன்னு எக்ஸாக்டாக எங்களுக்கே தெரியல. நாங்கள் மேப் போட்டு தான் வந்தோம். அண்ட் இங்கே வந்து உள்ளே வந்ததுமே இந்த மாதிரி தனியாக ஒரு பார்க்கிங் இருக்குது. ஸோ இது வந்து பெய்ட் பார்க்கிங் தான். இதுக்கு வந்துட்டு 50 rupees சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நாங்கள் இங்கே வந்து கார் பார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாட்டர் ஃபால்ஸுக்கு போய் அங்கே ஃபுட்டெல்லாம் கூடி வச்சுருக்காங்கங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ என்னெல்லாம் இருக்குங்கிறத அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம கார் பார்க் பண்ணிவிட்டு இப்படி ரோட் சைட் நடந்து வந்தோன்னா இங்கெல்லாம் நிறையா இந்த மாதிரி ஸ்டால்ஸ்லாம் வச்சுருக்காங்க 2 சைடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஈட்டபிள்ஸ் மாதிரி அப்புறம் ஏதோ பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா அந்த மாதிரியும் இருக்குது. அண்டு தனியாக ஒரு ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த டவல்ஸு அப்புறம் இந்த மாதிரி ட்ரௌசர்ஸ் அந்த மாதிரி கூட சேல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோன்னா இந்த ஆர்ச்சுக்குள்ளே போய் நம்ம இப்போ உள்ளே போயிடலாம். ஸோ இங்கே வந்து வந்தீங்கன்னா உள்ளே வந்து இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 5 rupees per பர்சனுக்கு 5 rupees. அண்ட் இங்கே பக்கத்துலேயே கூடிய ஒரு பார்க்கிங் இருக்குங்க. நம்ம பார்க் பண்ண பார்க்கிங் கூட கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. இதுக்கு தொட்ட மாதிரியே இன்னொரு பார்க்கிங் கூட இருக்குது. நீங்கள் இங்கேயே கூட பார்க் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம இப்போ உள்ளே வந்தாலே இங்கே நல்லா சவுண்ட் கேட்குது, தண்ணி சவுண்ட். அண்ட் இங்கே கூட தண்ணி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அப்படியே நம்ம உள்ளே வந்தோன்னா இங்கே வந்து ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. ஸோ இது சில்ட்ரன்ஸ் பார்க்கு நீங்கள் ஏன் விளையாடுறீங்கன்னு கேட்காதீங்க. இங்கே யார் வேணாலும் விளையாடலாம். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அதுதான் வந்துட்டு இந்த நம்ம போட்டிங் போகிற மாதிரி ஒரு பிளேஸ். போட்டிங்னா இந்த பரிசல் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரியான ஐட்டம் வந்து அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அச்சோ ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படகு இல்லம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். நிறைய தண்ணி இருக்குமா? அன்னைக்குலாம் வரும்போது தண்ணியே இல்ல. ஆமா, விடுவாங்களா உள்ள போயிருக்கலாம்? இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரிசலில் உட்காந்து நம்ம போகிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய ரவுண்ட் இங்கே வேணும் அப்படின்னா பர் பர்சனுக்கு 100 rupees, இல்லை சின்ன பர் பர்சனுக்கு 100 rupees தானே? ஓகே. இதே வந்து மொத்தமாகவே சாரிங்க, அப்போ வந்துட்டு ஒரு பெரிய ரவுண்ட் போனால் மொத்தமாகவே 100 rupees. இல்லை எனக்கு பெருசு வேணால் சின்ன ரவுண்டு போதும் அப்படின்னா அதுக்கு வந்து 50 rupees வாங்குறாங்க. ஸோ இதோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 feet இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம இதில் இப்போ போயிட்டு வந்துடலாமா? ஸோ இப்போ நம்ம வந்து பரிசலில் போயிட்டுருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இங்கே வந்து போகிறதுக்கு பயமாக இருந்துச்சு. சரி, சின்ன ரவுண்டே போய்க்கலாம் அப்படின்னு ஒரு டெசிஷனில் தான் உள்ளே வந்தோம். பட் உள்ளே வந்தது ஓகே, ஜாலியாக தான் இருக்குது. ஸோ நம்ம ஒரு பெரிய ரவுண்டே போயிட்டு வந்துடலாம். பட் அம்மா தான் கொஞ்சம் ரொம்ப பயந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஸோ அந்த பரிசெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு வந்து ஆக்சுவலாக எல்லாருக்கும் சேர்த்து 100 இல்லைங்க, பர் பர்சனுக்கு 100, அப்படி இல்லைன்னா பர் பர்சனுக்கு 50. ஸோ இப்போ நாங்கள் 3 பேர் போகிறதுனால எங்களுக்கு 150 வாங்கினாங்க. அண்ட் ஆமாம், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்கள் வேற பயந்துட்டு ஆமா ஆமா, எனக்கு வந்து இன்னும் ரொம்ப தூரம் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. நம்ம பாதிலேயே வந்துட்டோம்ல, ஆனா நல்லா இருந்துச்சு. ஏறதுக்கு அப்புறம் நல்லா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. இது ஆக்சுவலா நீங்க வந்தாலும் இது பாக்குறதுக்கு வந்து கொஞ்சம் பயமா தான் இருக்கும். பட் ஆனா இதை மிஸ் பண்ணாம போங்க, இதுவும் நல்லா இருக்கும். அண்ட் இங்க தண்ணியுமே பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இந்த ஆழம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்கு. அண்ட் இன்னைக்கு நாங்க வந்தது ஒரு வீக் டேல தான், மண்டே தான் நாங்க வந்திருக்கோம். பட் இன்னைக்கே பாத்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமும் இங்க இருக்கு. மழை வந்ததுனால இப்ப தண்ணி நிறைய இருக்குல்ல. அன்னைக்கு நாங்க ஒரு டைம் வரும்போது தண்ணியே இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. இன்னைக்கு நல்லா நிறைய இருக்கு. மழை சீசன்னால நம்ம வந்துருக்கோம். ஓகே, இப்ப நம்ம அப்படியே இப்ப போய் கீழே போயிடலாமா? போவாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸோ இப்போ அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்தோம்னா, ஸோ இதுதான் ஃபால்ஸ். ஸோ பார்க்க நல்லா சூப்பராக தண்ணி வந்துட்டு இருக்கு. அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஃபுட்டெல்லாம் கூடி வச்சுருக்காங்க. லைக் இந்த மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அண்ட் நாங்களும் இன்னும் லன்ச் வந்து சாப்பிடல. அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்மளோட மொபைல், நம்ம கார் கீ, இந்த மாதிரி நம்ம பிலாங்கிங்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே ஏதோ ஒரு ஷாப்பில் நீங்கள் கொடுத்துட்டு போகலாம் அப்படி தான் சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கும்னு தெரியல. அதனால நீங்கள் ஒன்றா கூட வரவங்க கிட்ட கொடுத்துறது பெஸ்ட்டு, இல்லை நீங்கள் வண்டியில் ஏதாவது சேஃபாக வச்சுக்கிட்டீங்கன்னா அது பெஸ்ட்டு. அண்ட் இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எங்கள் திங்ஸ் எல்லாம் எங்கேயாவது சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் குளிக்க போகிறோம். ஸோ அங்கே என்னெல்லாம் ஃபுட்டெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்க்கு எதிரிலே இங்கேயே உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் இருக்குங்க. எல்லா கடையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரைஸு, ஃபிஷ் குழம்பு, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இங்கே இந்த மாதிரி ஒரு கடைக்கு வந்து நம்ம இங்கே உட்காந்தாச்சு. ஸோ நாங்கள் வந்து ஒரு பிளேட் ரைஸ், ஒயிட் ரைஸும் ஃபிஷ் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரை வாங்கியிருக்கோம். சாப்பாடு வந்து நல்லா சூடு சூடா இருக்குமா? ஆமா, எல்லாமே நல்லா ஹாட்டா இருக்கு. அண்ட் ஃபிஷ் குழம்புல வந்து எங்களுக்கு வந்து ஃபிஷ் தீந்து போச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் பரவாயில்லன்னு வெறும் குழம்பு மட்டும் வாங்கியிருக்கோம். அண்ட் இந்த மாதிரி ஃபுல் ஃபிஷ்ஷும் இருக்கு, இந்த மாதிரி பீஸும் இருக்கு. இது வந்து என்னது ஜிலேபியா? ஓகே, நாங்கள் வாங்கிக்கிறது வந்து ஜிலேபியும் பாறையும், அப்புறம் இன்னொரு ஃபிஷ் என்னமோ சொன்னோம், அது வந்து இன்னும் வரல. ஸோ இது வந்து நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். போதும் பாப்பா, நல்லா சூடா இருக்கு. ரைஸு குழம்பு ரெண்டுமே நல்லா சுட சுட கொடுத்துருக்காங்க. ஸோ ரைஸும் சரி குழம்பும் சரி நல்லா சுட சுட கொடுத்துருக்காங்க. அப்போ நல்லா இருக்கு மேம். நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. இது என்ன மீன் குழம்புன்னு தெரியல, பட் ஆனால் நல்லா இருக்கு. ரொம்ப தண்ணி மாதிரிலாம் இல்லை, இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் நல்ல ஒரு நீட்டான ஃபிஷ் குழம்பு. சூப்பரா இருக்குங்க. ஓகே, உங்களோட மசாலா
அந்த டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நாங்கள் சாப்பிட்டுட்டு போய் குளிக்க போகிறோம். ஆமாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட திங்ஸ் எல்லாம் கார்லேயே வச்சுட்டு போயிடலான்னு வந்திருக்கோம். ஏன்னா எங்கள் கூட வந்து வேறு யாரும் வரல. ஸோ 3 பேருமே குளிக்கணுங்கிறதுனால சரி சேஃபர் சைட் நம்ம கார்லேயே வச்சிடலான்னு வந்திருக்கோம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இன்னைக்கு வந்தது வந்து நாங்கள் அக்டோபர் 9th அன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே இருக்குது அண்ட் நிறையா தண்ணி இருக்குங்க. ஸோ இங்கே இந்த வாட்டர் ஃபால்ஸோட க்ளோசிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 o'clockலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ 5ங்கிறது ஒரு மேபி 5:15 5:30 வரைக்கும் கூட இருக்கும். பட் ஆனால் 5லேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்களாமா. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கு பிஃபோரே நீங்கள் வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ டெஃபினட்டாக இந்த பிளேஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் தர்ஷினியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். Subscribe.